ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं तदा स्वापदण्डिकम्। हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। இன்னைக்கு நாம பார்க்க போறது விஸ்வரூப தரிசன யோகம். ஸோ நேத்து சாப்டர்ல பகவான் இந்தந்த சொரூபங்கள்ல இருக்கேன் அப்படின்ட்டுலாம் சொன்னாரு. ஸோ இந்தந்த இதுல என்னை நினைவில் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லிஸ்ட் சொன்னார் ஆக்சுவலி. அதாவது 21வது ஸ்லோகத்துல இருந்து 38வது ஸ்லோகம் வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா 17 ஸ்லோகங்கள் அவர் எந்தெந்த ரூபங்கள்ல நாம் அவரை நினைவில் கொள்ள முடியும் அப்படிங்கறது எல்லாத்தையுமே சொன்னார். ஸோ ஒரு உயிர் வாழியில் இருக்கக்கூடிய உயிருடைய சுரூபம் கூட பகவானுடைய சுரூபம். அந்த ஜீவாத்மாவில் இருக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ் இல்லைங்களா, நாம் எல்லாருமே உணர்ச்சியோட தான் இங்க இருக்கோம் இல்லையா. அந்த உணர்ச்சி, உணர்வு, அந்த உயிர் எல்லாமே ஒண்ணுதான். அந்த சொரூபமும் பகவானுடைய சொரூபம் அப்படிங்கறது நாம நேத்து பார்த்தோம். நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்கே நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ அறியப்படாதவர் பகவான் முழுமையாக நமக்கு புரிந்து கொள்ள முடியாதவர். அவருடைய ஞானத்தை நாம புரிந்து கொள்ளணும்னா அவரை பற்றிய ஞானம் பிரேம பக்தியில போனா மட்டுமே அவரை பற்றியான முழுமையான ஞானத்தை நம்மளால பெற முடியும் ஆக்சுவலி. ஆனா நமக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கிடைக்கணும்னாக்கா, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னாக்கா பகவானுடைய கருணை இருந்தா மட்டுமே அது கிடைக்கும். மோட்சம் என்பது பகவான் நல்லாவே கொடுக்கிறார் ஆக்சுவலி. நம்ம பக்தியில போனாலே ஆட்டோமேட்டிக்கலி மோட்சம் என்பது கண்டிப்பாக கொடுக்கின்றார். ஆனா அதாவது 2 இருமைகளை நம்ம கிளியர் பண்ணிட்டே போகும் பொழுது, ஆனா பக்தியில நம்ம ஒரு மெச்சூர் லெவல் வரோம்னாக்கா ஆப்வியஸ்லி நமக்கு இந்த பாவ புண்ணியங்களை பற்றியான நாலேஜ் பாத்தீங்கன்னாக்கா நல்ல நம்மளுடைய ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த அந்த ஞானத்தை நம்ம எடுத்துட்டு இருப்போம். ஸோ பாவம் பண்ண கூடாதுங்கிற அந்த பேசிக் கான்செப்ட் நம்ம மனசுல இருக்கும் பொழுது பாவமான செயல்கள் செய்யணும்னு வரும்பொழுது கூட அதை நாம் தவிர்த்து நம்ம சென்று விட முடியும் ஆக்சுவலி. ஏன்னா ஆசை, குரோதம், கோபம் இது எல்லாத்துலேருந்தே நம்ம விடுபட்டு இருப்போம். ஸோ இந்த 3 எல்லாமே இருந்தாதான், இந்த கோபம், குரோதம் இதெல்லாம் பேராசை இருந்தா மட்டுமே நம்ம பாவ செயல்களை செய்ய தூண்டும் அப்படின்ட்டு நம்ம ஆல்ரெடி எது பாவ செயலை தூண்டுகின்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 3rd சாப்டர்ல படிக்கும் பொழுதே படிச்சோம் இல்லையா. ஸோ இந்த கோபம், குரோதம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆசை, பேராசை தான் எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்கா ஒருவனை பாவ செயலில் செய்வதற்கு தூண்டுகின்றது. ஸோ ஒருவர் பக்தியில மேன்மேலும் முன்னேறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த தீய எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள்ல இருந்து நம்ம விடுதலை அடைகின்றோம். ஒருவர் இந்த மாதிரி பழக்கங்கள்ல இருந்து விடுதலை அடையும் பொழுது பேசிக்கலி அவருடைய பாவமுடைய அக்கௌண்ட் பாத்தீங்கன்னாக்கா பேலன்ஸ் 0 ஆயின்னு இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் புண்ணியங்கள் எது செய்தாலுமே நற்காரியங்கள் அனைத்தும் பகவானுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது அவங்க அந்த 2 அக்கௌண்ட் பேலன்ஸையுமே பாத்தீங்கன்னாக்கா 0 பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதாவது இருமைகளிலிருந்து அவர்களுக்கு விடுதலை. ஸோ அப்படி நாம செல்லும் பொழுது மட்டுமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு மோட்சகதியை பகவான் கொடுக்கின்றார். நிறைய பேருக்கே மோட்சகதியை கொடுக்கின்றார். ஆனா பிரேம பக்தியை அவர் யாரோ ஒருத்தருக்கு தான் அந்த பிரேம பக்தி என்பது. ஸோ நீங்க எல்லாம் ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னாக்கா அட்வான்ஸ் லெவல் கோர்ஸ் படிச்சீங்கன்னா அப்போ பக்தி ரசாமிரத சிந்துல பாத்தீங்கன்னாக்கா எத்தனை விதமான பக்திகள் இருக்கு பேசிக்கலி. ஸோ நான் அந்த பக்தி வகைகளை பற்றி நம்ம இந்த நவவித பக்திஸை எப்படி நாம அந்த 3 பக்தியில எடுத்துட்டு போய் செய்ய முடியும் இதை பத்தி எல்லாம் நம்ம படிப்போம். தூய பக்தி என்பது பகவத்கீதையினுடைய சாராம்சம் ஆக்சுவலி. ஸோ அந்த அப்ஜெக்டிவ் ஆஃப் பகவத்கீதாவே என்னன்னாக்கா தூய பக்தி ஆக்சுவலி. நம்ம பியோர் பக்தி, அது பியோர் டிவோஷன் தான் பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதையினுடைய
சாராம்சம். அதை நம்ம தெரிந்து கொள்ளணும். அர்ஜுனர் கிருஷ்ணரின் உச்சநிலையை ஏற்றுக்கொள்ளுதல். சோ இதெல்லாமே வந்து விளக்கங்களை கேட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய உயர்வான நிலையை நான் அதாவது ஏற்றுக்கொள்கின்றேன். உங்களை பற்றி முன்னர் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர், அதுக்கப்புறம் நாரதர், அசிதர், தேவலர் இவங்க எல்லாம் சொல்லி நான் கேட்டிருக்கேன். ஆனா ஸ்வயம் இப்ப நீங்களே என்கிட்ட வந்து எடுத்து சொல்லிட்டு இருக்கீங்க. நான் உங்களுடைய உயர்ந்த ஆளுமையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன், அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்றாரு. சோ அவ்வாறு சொன்ன பிறகு பாத்தீங்கன்னாக்கா பகவானும் தன்னுடைய உச்சநிலையை வந்து அவரை பற்றியான வைபவங்களை பற்றி வந்து சொல்ல ஆரம்பிக்கின்றார். இந்த இதுல எல்லாம் நான் இருக்கேன் அப்படின்ட்டு வந்து. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நாம பார்க்க போறது எல்லாத்தையும் சொன்னார் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அத டெமான்ஸ்ட்ரேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்த ரூபத்தை வந்து காட்ட போகிறார். விராட் ஸ்வரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து காட்ட போகின்றார். அர்ஜுனா தனது யூனிவர்சல் வடிவத்தை காட்டும்படி கிருஷ்ணரிடம் கோருகின்றார். சோ இப்ப நீங்க இதெல்லாம் சொன்னீங்க. சோ அந்த ரூபத்தை நான் வந்து இங்க இருக்க இந்த நார்மலான கண்களால் பார்க்க முடியும் என்று பகவான் நினைத்தால் எனக்கு அந்த தரிசனத்தை காட்டி அருளுங்கள் அப்படின்ட்டு மிகவும் பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றான். சோ அர்ஜுனர் கேட்டதுக்கிணங்க பகவானும் பாத்தீங்கன்னாக்கா காண்பாய் பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த தெய்வீகமான கண்களை வந்து கொடுக்கின்றார். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா யூனிவர்சல் பகவான் தனது உலகளாவிய வடிவத்தை விவரிக்கின்றார். சோ அந்த வடிவத்துல பாத்தீங்கன்னாக்கா எண்ணற்ற தேவர்கள் அனைத்துமே இருக்கின்றது. அனைத்து அண்டங்களும் அனைத்து உயிர்வாழிகளும் எல்லாமே அந்த ரூபத்துல வந்து இருக்குது. மேல இருக்கக்கூடிய உலகங்கள்ல இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம் இங்கும் அங்கும் பாத்தீங்கன்னாக்கா பயந்துட்டு. ஏன்னா ஒரு பகவானுடைய சொரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த வெளியே வரும்போது பாத்தீங்கன்னாக்கா சோ அவதாரம் எடுத்து நம்ம வரோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா சில சமயத்துல வந்து கோபமா வந்து டிஸ்பிளே பண்ணக்கூடிய இது இருக்கு இல்லைங்களா. இப்ப நரசிம்ம அவதாரம் பார்த்து கண்டிப்பாக ஒரு பயம் ஒரு அதே மாதிரிதான் விராட் சொரூபத்தையும் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தேவர்களுக்கு அசுரர்களுக்கு எல்லாமே என்ன பிரளயம் நடக்க போகிறது, எதுக்கு பகவான் இந்த அவதாரத்தை எடுத்திருக்கார் அப்படிங்கறத வந்து அத வந்து அந்த அந்த ரூபத்திலேயே வந்து காணக்கூடியதை வந்து நம்ம அர்ஜுனர் வந்து பார்க்கின்றார். சோ அவருடைய அனுபவம். சோ இனி ஃபர்ஸ்ட் அந்த ரூபத்தை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்த்து போய் கை கூப்பிய கரங்களோடு பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து வந்தனங்கள் செய்ய ஆரம்பிக்கின்றார். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த யூனிவர்சல் வடிவத்துல வந்து உலகளாவிய வடிவத்துல வந்து அந்த போர் முனையில இருக்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அந்த வடிவத்துக்குள்ள இருக்க அநேக வாய்கள், கண்கள், அதுக்கப்புறம் தெய்வீகமான நாகங்கள் இது எல்லாமே பாக்குறாரு ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அநேக வாய்கள், பற்கள், தலைகள், கைகள், கால்கள் எல்லாத்தையும் பாக்குறாரு. அந்த வாய்களுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அந்த பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதை எல்லாம் பார்க்கின்றார். அதுல பீஷ்மர், துரோணர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ணன் இவங்க எல்லாருமே அந்த வாய்களுக்குள் நுழைவதையும் நசுக்கப்படுவதையும் காணும் பொழுது அந்த பக்தி பரவச நிலை போய் அச்சமுறுகின்றான். ஏன்னா அவங்க எல்லாம் ஆல்ரெடி வந்து இறக்கக்கூடிய அந்த தன்மையை வந்து அவன் காண்கின்றான். சோ அதனால பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து கை கூப்பிய இதோட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜபங்கள் செய்ய ஆரம்பிக்க விடுகின்றான். சோ அதுக்கப்புறம் வந்து என்னால இந்த இந்த அதாவது பாத்தீங்கன்னா இந்த தரிசனத்திலோட வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து அந்த விராட் ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரெண்ட்லியா இல்லை அந்த நேச்சர் அவருக்கு. சோ ஏன்னா எல்லாமே அதாவது இதுக்கு முன்னாடி நடந்து கொண்டிருப்பது, இனிமே நடக்க போறது எல்லாத்தையுமே அந்த உருவத்துல பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு கலக்கம் மண்ணும் அது குழப்பமும் வர ஆரம்பிக்கின்றது. அதனால அந்த உருவத்திலோட வந்து பக்தி என்பது செய்வதற்கு முடியாமல் போகின்றது. சோ அந்த கௌரவமான அந்த பெரிய உருவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நட்போட வந்து பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்ய முடியாது. சோ அந்த உடனே வந்து கைகூப்பி தங்களுடைய என்னால இந்த உருவத்தை காண முடியலை. சோ நீங்க உங்களுடைய தயவு செஞ்சு உங்களுடைய 2 காய்களுடைய அந்த ரூபத்தை 4 கைகளுடைய ரூபத்தை காட்டி அருளுங்கள்ட்டு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் பகவானும் உன்னுடைய குழப்பங்கள் எல்லாம் தீரட்டும் சொல்லிட்டு அவருடைய முதல்ல வந்து 4 கைகளுடைய அந்த பரமாத்மா ஸ்வரூபத்தை காட்டி மீண்டும் கிருஷ்ண சுரூபமா இருக்கக்கூடிய 2 கைகளுடைய ரூபத்தையும் காட்டுகின்றார். சோ இதுதான் வந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா தூய பக்தி தேவை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை காண்பதற்கு நமக்கு வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸ் அதுல இருந்தா மட்டும்தான் நம்மளால அனன்ய பக்தி, தூய பக்தி என்பது கலங்கமற்ற பக்தி, அதை பத்தி தான் வந்து சொல்றார். எஸ் கலைவாணி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. ஓகே மாதாஜி. எஸ்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. அர்ஜுன உவாச மத் அனுக்கிரகாய பரமம் குய்யம் அத்தியாத்ம சஞ்சிதம் யத் ஸ்வயோக்தம் வசஸ்தேன மோகயம் விகதோ மம. ஹரே. சோ ஆன்மீகம் இது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா நிறைய அதாவது குய்யா, குய்யதரம், குய்யதமம் சொல்லியிருக்கார். குய்யா என்பது ஆன்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை, சாங்கிய யோகத்தை பற்றி பகவான் சொன்னார். அதுக்கப்புறம் வந்து நாம் எல்லாம் பகவானுடைய அங்கம் அப்படிங்கிறதுக்கான அந்த 7வது 8வது சாப்டர்ல இருக்கு அந்த எல்லாத்தையுமே சொன்னார். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 9வது 10வதுல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நாம் எப்படியெல்லாம் வந்து கைங்கரியம் பண்ண முடியும் அப்படிங்கிறத அதாவது குய்யதமம் அதை பத்தியும் சொன்னார். இது வரைக்குமே மிக ரகசியமான நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா வாரி வழங்கி இருக்கின்றார் பகவான். சோ தங்களது இத்தகு அறிவுரைகளை கேட்டதால் இப்பொழுது எனது மயக்கம் தெளிந்து விட்டதுன்னு ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் இந்த 11வது சாப்டர்ல தான் மயக்கம் தெளிந்ததுன்னு சொல்லுவான். ஆனா அதுக்குள்ள வந்து இன்னொரு கடைசியில போகும்பொழுது அந்த விராட் ரூபத்துல ஃபியூச்சர்ல நடக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது எதிர்காலத்துல என்ன நடக்க போகிறதோ அது எல்லாத்தையும் பார்த்த பிறகு மீண்டும் அவர் குழப்பம், கலக்கம் எல்லாமே வந்து சேர்ந்து விடுகின்றது. சோ இப்ப நான் ரொம்ப தெளிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எஸ், செகண்ட் அண்ட் தேர்ட் ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. स्वाव्ययो हि भूतानां श्रुतौ विस्तार सोमया तत्त्वतक कमलभद्राक्ष महात्म्यम् अभिचाव्ययम् एवम् एतत् यदा तत्त्वम् आत्मानं परमेश्वर सृष्टुम् इच्छामि ते रूपम् ऐश्वरं पुरुषोत्तम. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கமல பக்திராட்ச மகாத்மயம் அபிஷாவியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாமரை, அதாவது கண்களை, தாமரை அந்த இதழ்கள், அது அந்த தாமரை இலையில பாத்தீங்கன்னாக்கா அந்த பூனுடைய பெட்டல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய அதை போன்ற கண்களை உடையவர் பகவான். சோ ஒவ்வொரு உயிர்வாழியினுடைய தோற்றம் எவ்வாறு இங்கே வந்து தோன்றுகின்றது, எவ்வாறு அது மறைகின்றது என்ற அந்த ஞானத்தை பற்றி வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடமிருந்து கேட்டார். அவர் மட்டும் கேட்கல, நாம கூட வந்து கேட்டிருக்கோம். ஆனா அந்த ஸ்தூலமும் சூக்ஷ்மமும் எவ்வாறு அந்த பண்புகளோடு ஆகிறத வந்து 13th சாப்டர்ல நம்ம சனிக்கிழமை படிப்போம். தற்போது உமது அழிவற்ற பெருமைகளை நான் உணர்ந்துள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய நித்தியமான அந்த பெருமைகள் அனைத்தையுமே வந்து இப்ப வந்து அர்ஜுனன் வந்து கேட்டாரு. அதுல இருந்து அது எல்லாமே நான் உணர்ந்திருக்கேன் அப்படின்றத சொல்றாரு. நான் தங்களை என் உண்மை நிலையில் நான் என் முன் காண்கின்றேன் என்ற போதிலும், அதாவது பாத்தீங்கன்னா 2 கைகளுடைய அந்த சொரூபத்துல வந்து உங்களை நான் பார்த்துட்டு இருக்கேன். தங்களை பற்றி தாங்களே விளக்கியபடி இந்த பிரபஞ்ச தோற்றத்துக்குள் தாங்கள் எவ்வாறு உட்புகுந்துள்ளீர்கள். இப்ப கார்போதேக்ஷ விஷ்ணுவாக பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயும் அவர் எவ்வாறு உட்புகுந்திருக்கின்றார் அப்படிங்கிறத வந்து எனக்கு நீங்க தயவு செய்து காட்டி அருளுங்கள். அந்த ஐஸ்வர்ய ரூபத்தினை காண நான் ஆவலுடன் இருக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து வேண்டிக் கொள்கின்றார். எஸ், 4th and 5th 2 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. मन्यसे यदि तत्सख्यं मया दृष्टुम् इति प्रभु योगेश्वर ततो मे त्वं तरस्यात्मानम् अव्ययम्. எஸ், भगवान् उवाच भस्य मे पार्थ रूपाणि तदासो दद சஹஸ்ரஷ नानवीतानि दिव्यानि नानावर्णाकृतानि च. எஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இங்க சொல்றார் பகவான் வந்து இந்த விஸ்வரூபத்தை என்னால பார்க்க முடியும். ஸோ எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்ம எப்பவுமே வி ஆர் ரிசீவிங் த நாலேஜ் அப்படின்னும் பொழுது நமக்கு தானாகவே நமக்கு அந்த அடக்கம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அமைதியான சூழ்நிலை, அதாவது அமைதியான மனதோட அதுக்கப்புறம் வந்து நிதானமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி கலந்து நாம அந்த கொஸ்டின்ஸ் கேட்கணும். எதையுமே அடக்கத்துடன் நாம பாத்தீங்கன்னாக்கா கேட்க வேண்டும். நமக்கு ஒரு நாலேஜ் ரிசீவ் பண்ணிக்கணும், ஞானத்தை நாம விருதி செஞ்சுக்கணும்னாக்கா அடக்கத்துடன் ஒரு குருவிடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம அதை கண்டிப்பாக கேட்கணும். அதே மாதிரிதான் பகவானை வந்து பகவானை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து ஒரு குருன்ற ஸ்தானத்துல போயிட்டு அர்ஜுனர் வந்து ஒரு உன்னதமான சீடன் என்ற இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு ஞானத்தை வந்து பகவானிடத்துல இருந்து பெறுகின்றார்.
சோ மீண்டும் வந்து கேட்கிறார், இந்த கண்களோட நான் வந்து உங்களுடைய விஸ்வரூபத்தை காண முடியும் என்று தாங்கள் நினைத்தால் சோ நீங்க எனக்கு அந்த எல்லையற்ற விஸ்வரூபத்தை நீங்கள் காட்டி அருளுங்கள். அப்படின்னா இது அனைத்து ரூபங்களும் என்னுடைய ரூபம் அப்படின்னு நீங்க சொன்னீங்க, சில எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொன்னீங்க. ஆனா உண்மையில அதெல்லாம் நான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கறத வந்து சொல்றாரு. அதுக்கு பகவான் சொல்றாரு, லட்சக்கணக்கான வடிவில் பலதரப்பட்ட நிறத்துடன் தோன்றும் எமது பல வகையான திவ்ய ரூபத்தினை எனது வைபவத்தினை இப்பொழுது காண்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா நம்ம பகவான் வந்து அந்த விஸ்வரூபத்தை வந்து காட்டி அருள்கின்றார். ஆக்சுவலி 6 and 9 ரெண்டு வாசிங்க மாதாஜி. அஸ்யாதித்யான் வஹசூன் ருத்ரான் அஸ்வினௌ மருதஸ்ததா பகுன்யா அதிருஷ்ட பூர்வாணி பஸ்யாஸ்ஸர்யாணி பாரத. 9th மாதாஜி. 9th. சஞ்சய உவாச்ச ஏவம் உக்த்வா ததோ ராஜன் மகாயோகேஸ்வரோ ஹரி தரஸ்யாம் ஆசபாத்தாய பரமம் ரூபம் ஐஸ்வரம். பரமம் ரூபம் ஐஸ்வரம். பரமம் என்பது ஆன்மீகத்தை சொல்றது, அதாவது பரா அண்ட் அப்பரான்னு சொல்றோம். இதெல்லாமே பௌதிகம் எல்லாம் அப்பரா. பரா என்பது பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல். சோ ரூபம் அவருடைய ஆன்மீகமான ரூபம், ஐஸ்வர்யம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அழகான அந்த ஐஸ்வர்யம், நித்தியமான ஐஸ்வர்ய ரூபத்தை நாம வந்து பார்க்க போகின்றோம். சோ அப்ப வந்து சொல்றாரு ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தின் பிரகாரம், ஆதித்யர்கள், வசுக்கள், ருத்திரர்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இதர தேவர்கள் அனைவரையும் இங்கே பார். அந்த ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த 30 கோடி தேவர்கள் அனைத்தருமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்துல தான் இருக்காங்க. பகவான் படைத்துல அந்த அந்த தேவர்கள் அனைவருமே பகவானுடைய ஸ்வரூபத்துல. இதற்கு முன்பு யாரும் கண்டிராத கேட்டிராத பல ஆச்சரியமான விஷயங்களை பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஸ்வரூப தரிசனத்தை வந்து காட்டி அருள்கின்றார். சோ அவ்வாறு இந்த காட்சியை வேற யாரு பார்த்துட்டு இருக்கா? சஞ்சயன் வந்து அந்த திவ்ய திருஷ்டியான வியாசதேவர் கொடுத்த அந்த திவ்ய திருஷ்டி மூலியமா வந்து அங்க போர் முனையில என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கார். இந்த திவ்ய தரிசனத்தையும் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். சோ சஞ்சயன் சொல்றாரு, இவ்வாறு கூறிய பின்னர் எல்லா யோக சக்திகளின் இறைவனான, அதாவது மகா யோகேஸ்வர ஹரி. பாத்தீங்கன்னாக்கா யோகேஸ்வரன் என்பது பகவானுடைய நாமம், ஹரி என்பது அவருடைய நாமம். மகா என்றால் பெரியது ஆக்சுவலி. சோ எல்லா யோக சக்திகளுக்கும் இறைவனாக விளங்கும் நம்மளுடைய முழுமுதற் கடவுளாகிய நம்ம ஹரியினுடைய அந்த விஸ்வரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு வந்து பகவான் வந்து காட்டினார். எஸ், 10th and 11th ரெண்டும் வாசிருங்க. இப்ப அந்த அந்த தரிசனம் எப்படி இருக்குன்றதெல்லாமே வந்து அந்த ரூபத்துல என்னென்ன இருக்குன்றதெல்லாம் சொல்றதுதான் இந்த 10-11 ஸ்லோகம். எஸ், வாசிங்க. அநேக வக்ர நயனம் அநேகாத்புத தர்சனம் அநேகாதி திவ்யாபரணம் திவ்யான கோத்யதாயுதம் திவ்யமால்யாம்பரதரம் திவ்ய கந்தானுலேபனம் சர்வாசர்வமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். வெரி நைஸ். அநேகம் அநேகம் என்றால் மல்டிபிள், நிறைய. வக்ர நயனம், அநேகாத்புத தர்சனம், அற்புதமான தர்சனம். அதுக்கப்புறம் அநேக திவ்யாபரணம், திவ்யமான ஆபரணம். அதுக்கப்புறம் வந்து திவ்யானே கோத்தாயுதம், அதாவது பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் கையில பாத்தீங்கன்னா சங்கு சக்கரம் கதை எல்லாமே இருக்கு அவர் கையில. அதுக்கப்புறம் திவ்ய மால்யாம்பரதரம், அதாவது மாலைகள், அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீகமான மாலைகள். திவ்ய கந்தானுலேபனம், அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீகமான, அதாவது நறுமணம் இருக்கக்கூடிய அந்த கந்தம் என்றால் அந்த வாசனை திரவியங்கள் எல்லாம் பூசப்பட்டிருக்கிறது. சர்வாஸ்ரயமயம் தேவம் அனந்தம் விஸ்வதோ முகம், அதாவது அனந்தம் என்பது எல்லையற்றது. சோ அதாவது வானத்துக்கும் பூமிக்கும் இடையில எங்க தொடங்கி எங்க முடியறது, அதனுடைய நடுவு பார்ட் எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனால வந்து கண்டுபிடிக்கவே முடியல. அந்த ரூபத்துல அனைத்து தேவர்களுமே இருக்கின்றார்கள். சோ அது எல்லாத்தையுமே வந்து பார்க்கின்றார். சோ அநேக கண்கள், நிறைய வாய்கள், அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம், திவ்யமான ஆயுதங்கள், பகவானுடைய ஆயுதங்கள் அனைத்தும் ஸ்ரீசுத்திகள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? சோ அந்த ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பாத்தீங்கன்னாக்கா
பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்களும் பூசப்பட்டிருந்தது. சோ அவை அனைத்தும் அற்புதமாகவும் பிரகாசமாகவும் எல்லையற்றதாகவும் எங்குமே பரவியிருந்தது. தட் இஸ் இன்ஃபைனைட். எந்த இப்படி பார்த்தாலுமே இப்படிதான் கீழேந்து மேல வரைக்கும் வானத்துக்கும் பூமிக்குமே தொடர அளவுக்கு, அதுக்கப்புறம் இந்த பக்கம் எங்க தொடங்கி எங்க முடியறதுன்னு தெரியல அவருக்கு. சோ அந்த அளவுக்கு அந்த ரூபத்துல அனைவரையுமே வந்து காண்கின்றான். எஸ், 12 and 13 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. दिवि सूर्यसहस्रस्य भवेत् युगपत् उत्थिता यतपासतृषिसा यस्यात् भासस्य महात्मन तत्रैकस्तं जगत्कृत्स्नं प्रविभक्तम् अनेकदा अभस्यत् देवदेवस्य शरीरे पाण्डवस्तथा. சோ ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் தோன்றினால் எவ்வாறு வந்து பிரகாசம் இருக்குமோ, அந்த பிரகாசத்துல வந்து அந்த விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அப்படின்னாக்கா ஒரு சூரியனே வந்தாலே நமக்கு வந்து பிரகாசம் வந்து எல்லையற்றதாக இருக்கும் இல்லையா? இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு சூரியனே ஜாஸ்தியா நமக்கு தெரியறது. ஆனா 1000 சூரியன்கள் ஒன்று போல வந்தா எந்த அளவுக்கு அந்த பிரகாசம் இருக்குமோ, எஃப்ளுஜன்ஸ் சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அந்த அத்தனை பிரகாசமான அந்த ரூபத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் ஒருவேளை அது சமமாகலாம் அப்படிங்கறத வந்து இங்க காண்கின்றார். அதே சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்து அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. அனைத்து அண்டங்களும் பாத்தீங்கன்னாக்கா அந்த சொரூபத்திலேயே இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து காண்கின்றான் ஆக்சுவலி. எஸ், 14 வாசிங்க மாதாஜி. तदस विस्मयाविष्टो इष्टरोम धनञ्जयः प्रणम्यसि रसदेवं कृदाजलिर् अभाषद. எஸ், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு பெரிய உருவத்தை பார்த்த பிறகு வியப்பினாலும் குழப்பத்தினாலும் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் அதுல முழுகிட்டு தனது உடலில் மயிர் கூச்செறிய நமக்கு கூட மெய் சிலிர்த்து போகும் இல்லையா? சோ நம்ம சில ஞானிகள், அதாவது நம்ம சில பேருக்கு வந்து சாமி வர்றது அப்படின்ட்டு கூட சொல்றாங்க இல்லையா? அது வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த எக்லஸ்டிக் நிலை. அது அந்த பிரம்ம நிலையோட கலக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவங்க அந்த பேரானந்த நிலையில இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி கூட பாத்தீங்கன்னாக்கா மெய் சிலிர்க்கக்கூடிய, இது இனிஷியல் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மெய் சிலிர்க்கும் இல்லையா? அந்த மாதிரி. சோ ஒரு அற்புதமான ஒரு தெய்வீகமான ஒரு ரூபத்தை காண்பதற்கோ ரியலைஸ் அந்த உணர்வு வந்து நம்ம ஒரு இடத்துல ஒரு கோயில்ல வந்து நம்ம ஃபீல் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா மயிர் கூச்செரியும். சிரம் தாழ்த்தி வணங்கியபடி பகவானுக்கு வந்து தன் இரு கரங்களையுமே வந்து சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் பாத்தீங்கன்னாக்கா முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். சோ பக்தி செய்ய தொடங்கினான் அர்ஜுனன். சோ இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. 15, 16 ரெண்டுமே வாசிச்சிருங்க மாதாஜி. अर्जुन उवाच पश्यामि देवांस तव देवदेहा सर्वां तदभूत विशेष संगान् ब्रह्माणं ईशं कमलासन सदं ऋषिं सर्वान् उरगं सदिव्यान् स्नेह बहुदार वक्त्र नेत्रम् पश्यामि त्वां सर्वतोऽनन्दरूपं नान्तं न मध्यं न पुनस्ततावतिं पश्यामि विश्वेश्वर विश्वरूप. எஸ், பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்தை பற்றி இன்னும் அவன் வந்து வர்ணிக்க தொடங்கின்றான். எல்லா தேவர்களும், அதாவது பாத்தீங்கன்னா அனைத்து தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கின்றேன். சோ தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சோ இப்போ ஒருத்தரா விளக்குகின்றான். சிவபெருமான் மற்றும் ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களை நான் காண்கின்றேன். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா சிவபெருமானும் இருக்கார், பிரம்மதேவரும் இருக்கார். எல்லாருமே உன்னுடைய இந்த சொரூபத்துல வந்து அந்த ரூபத்துல என்னால பார்க்க முடிகின்றது. உமது உடலில் பற்பல கைகளும், இது ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். சோ நிறைய கைகள், நிறைய வாய்கள், நிறைய தலைகள், அதுக்கப்புறம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த வயிறுகளும் கைகளும் கால்களும் இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நிறைய இருக்கிறத வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் வந்து காண்கின்றான். எல்லையற்றது எங்கும் பரவி இருப்பதை வந்து அவன் காண்பான். நான் உம்மில் நான் ஆதியையோ, அதாவது நான் அந்தம், நான் மத்தியம், நான் புனஸ்,
அதாவது பாத்தீங்கன்னாக்கா முதல் அதாவது மத்தியம் அதுக்கப்புறம் முடிவு எதுவுமே என்னால வந்து இந்த ரூபத்துல வந்து கண்டுபிடிக்க முடியல. அவரால வந்து எங்க தொடங்கியிருக்கு எங்க முடிய போகுது இந்த உருவம்ன்றதே அவரால வந்து எவாலுவேட் பண்ண முடியல அவருக்கு. யாருக்கு? அர்ஜுனனுக்கு. எஸ். 17 மாதாஜி 17 17, 18, 19, 20. சரி 17, 18 ஃபர்ஸ்ட் முடிங்க. அதுக்கப்புறம் 19, 20 பார்க்கலாம். கிரீடீனம் கதீனம் சக்ரீனம் ச தேஜோ ராசிம் சர்வதோ தீப்திமந்தம் பஸ்யாமி ஸ்வம் துர்நிர்திஷ்யம் சமந்தாத் தீப்தானலார்கத்யுதிம் அப்ரமேயம் ஸ்வம் அக்ஷரம் பரமம் வேதி ஸ்வயம் ஸ்வம் அஸ்ய விஸ்வஸ்ய பரம் நிதானம் ஸ்வம் அவ்யய சாஸ்வத் வத தர்ம கோப்தா சனாதனஸ்துவம் புருஷோ மதமே. எஸ். சோ அளக்க முடியாத சூரிய ஒளி ஆல்ரெடி சொல்லியிருக்கார். 1000 சூரியன்கள் ஒன்று போல தோன்றினால் அந்த விஸ்வரூப தரிசனுடைய ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி முன்னாடி இருந்த ஸ்லோகத்துல நம்ம படிச்சோம் இல்லையா? அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளுமே பாத்தீங்கன்னாக்கா பிரகாசமாக விளங்கும் ஜோதியால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டார். சோ அது வந்து அவ்வளவு ஃப்ரெண்ட்லியான உருவம் கிடையாது. ஏன்னா எல்லாத்தையுமே பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து இந்த பிரபஞ்சத்துல எல்லாம் இருக்கிறது எல்லாத்தையுமே அந்த அளவுக்கு பிரகாசமா பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியா இருக்கிறது இல்ல, கடினமாக இருக்கு. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள், சக்கரங்கள் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலுமே பிரகாசமாக விளங்குகின்றது அப்படின்னு சொல்றார். இத வந்து அர்ஜுனர் வந்து விவரிக்கின்றார். அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே. சோ பகவான் ஆதி அந்தம் அவர்தான்றத வந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? சோ அப்படிப்பட்டவரை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியதுதான் முதன்மை கடமை நமக்கு. இட் இஸ் த ஃபர்ஸ்ட் டியூட்டி. நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றிய ஞானத்தை நாம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரம் நீரே அப்படின்னு சொல்லிட்டார். அனைத்திற்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைனல் டார்கெட் வந்து யாருன்னாக்கா ஆதாரம், அதாவது பேஸ், அது யாருன்னாக்கா பகவான் தான். நீரே அழிவற்றவர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து சொல்கின்றான். சோ புருஷோத்தம அப்படின்னாக்கா புருஷர்களில் உத்தமர். சோ நம்ம வந்து 15வது சாப்டர் வந்து படிப்போம், புருஷோத்தம யோகம், அப்ப படிப்போம் அதை பத்தி. சோ மீண்டும் அத பேர் எதுக்கு வந்ததுன்றதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கதை வரும்போது சொல்றேன் நான். ஆக்சுவலி எஸ் 2021 ரெண்டு வாசிங்க மாதாஜி. யாவ் அப்ருதிவ்யோர் இதம் அந்தரம் ஹி व्याप्तं त्वयैकेन दिशसस्स सर्वः दृष्ट्वा उदं रूपं शुक्रं तवेतं लोकत्रयं प्रवयदितं महात्मन् हमिहि त्वं सुरसङ्गा विसन्ति केचित् विदाः प्रजाजलयो कृणन्ति स्वस्ति उक्त्वा महर्षि चित्तसङ्गा त्वन्ति त्वां तुबि புஷ்கலாபி. எஸ், வெரி நைஸ். சோ தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் பகவான் ஒருத்தர் தான், அனைத்தும் அவருள் அடக்கம். வானம் பூமி மற்றும் இரண்டிற்கு இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலுமே வியாபித்துள்ளீர்கள். ஒருத்தரே எல்லா இடத்துலயுமே வந்து பரவி இருக்கீங்க அப்படிங்கறத வந்து சொல்றார். மகாத்மாவை இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு மூவுலகமும் குழம்பியுள்ளது. அதாவது நமக்கு மேல இருக்கக்கூடிய 6 உலகங்கள், நாம இருக்கக்கூடிய இந்த பூலோகம், நமக்கு கீழே இருக்கக்கூடிய பாதாள உலகம், அங்க இருக்கிறவங்க ராட்சச கணங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு பகவான் இப்ப என்ன பண்றதுக்காக பகவான் இந்த அவதாரம் எடுத்தார், சோ என்ன நடக்க போகிறது, எங்க பிரளயம் வரப்போகுது, என்ன அழிவு ஏற்பட போகின்றது அப்படிங்கிற ஒரு பயம். ஆக்சுவலி தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புகுந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கைகூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் பாத்தீங்கன்னாக்கா அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். சோ இவன் நரசிம்ம அவதாரம் எடுத்தப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உக்ரத்தை வந்து தணிப்பதற்கு பாத்தீங்கன்னாக்கா வேத மந்திரங்கள், அதுக்கப்புறம் வந்து பிரார்த்தனைகள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா
பக்தி பாடல்கள் எல்லாமே வந்து பாடப்பட்டது இல்லையா? சாந்தமாகணும் இல்லையா? அந்த உக்ரத்தை நாம தணிக்க வேண்டும். சோ அதே மாதிரிதான் ஏதோ நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து பயந்துட்டு ரிஷிகள் முனிகள் எல்லாமே இந்த பக்தி சேவையில வந்து பாத்தீங்கன்னாக்க ஈடுபடுகின்றார்கள். எஸ் 23, 24 ரெண்டு வாசிங்க மாதாஜி. பூவம் மகத்தே பகுவக்ர நேத்ரம் மகாபாஹோ பாகுபாகுருபாதம் பகுத்ரம் தம்ஷட்ரகராலம் திருஷ்ட்வா லோக பிரவயதி தாஸ்ததாகம் நபசப்ருசம் தீப்தம் அநேகவர்ணம் व्यादाननं दीप्त विशासलनेत्रं दृष्ट्वा हि त्वां प्रवयति तान्तर् आत्मा श्रुतिं न विन्दामि समं स विष्णु. எஸ் ஸோ வலிமை அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உமது பற்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள், உமது பற்பல பயங்கரமான பற்களை கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா தேவர்கள் உட்பட உலகில் அனைவரும் குழம்பி உள்ளனர். அந்த ரூபத்துல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இருக்கிறத பார்த்து பார்த்தீங்கன்னா குழப்பம். அவர்களைப் போலவே நானும் குழம்பி உள்ளேன்னு சொல்லிட்டாரு. இப்போ வந்து மறுபடியும் இப்பதான் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து குழப்பம் தெளிவடைந்துட்டேன்னு சொன்னாரு. மீண்டும் இந்த உருவத்தை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு குழப்பம். வேற தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் எதுக்கு பகவான் வந்திருக்கார் அப்படிங்கிறது குழப்பம். இவருக்கு குழப்பம் வர வேண்டிய அவசியமே இல்லையா? அவருக்கு தெரியும். இவரே தான் கேட்டார் எனக்கு அந்த ரூபத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு. சோ அவர்களும் குழம்பி இருக்கிறார், நானும் குழம்புறேன். எதுக்குன்னாக்கா அவர் ஃபியூச்சர்ல நடக்க போறதையும் அவர் பார்க்கின்றார். அதனால்தான் அவர் குழம்புகின்றார். சோ வானத்தை தொடும் உமது பற்பல ஒளிரும் நிறங்கள், அதாவது திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விஷாலமான கண்களுடன் உம்மை நான் காணும் போது எனது மனம் பயத்தினால் குழம்புகின்றது. சோ எனது மனதின் சமநிலையை தக்க வைக்க இனிமேல் என்னால் இயலாதுன்னு சொல்றாரு ஆக்சுவலி. ஏன்னா அவர் வந்து இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ரூபத்துல எல்லாத்தையுமே பார்க்கின்றார். கோரமான பற்கள் எல்லாமே கூட அவர் வந்து பார்க்கின்றார் ஆக்சுவலி. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஃப்ரெண்ட்லியா அவருக்கு வந்து புலப்படல. ஏன்னா ஈச மரணமாகவும் தெரிகின்றார் பகவான் வந்து. அந்த ரூபத்தையும் அவரால் உணர முடிகின்றது. யாரால? அர்ஜுனனால. அதனாலதான் மீண்டும் வந்து கலக்கத்திற்கு அவர் வருகின்றார். சோ 26, 27, 28 மூணுமே வாசிங்க மாதாஜி. ஆமி சத்வாம் திருதராஷ்டிரஸ்ய புத்ரஹ சர்வே சகைவாவனி பாலசங்கை பீஷ்மோ த்ரோண சுதபுத்ராஸ்ததாசௌ சகாசம் சமதி ஐயர் அபியோத முக்யை. 27 மாதாஜி. 27, 28 ரெண்டுமே 27, வக்த்ராணி தேத் வரமான விசாந்தி தம்ஷ்ட கராலானி பயானகானி கேசித் விலாக்ன தசனாந்தரேஷு சந்தருஸ்யந்தே சூர்ணிதைர் உத்தமாங்கை யதாநாதீனாம் பகவோ வேகா சமுத்திரம் ஏவாபி முகாத்ரவந்தி ததா த்வாமி நரலோக வீரா விசந்தி வக்த்ராண்ய அபி விஜ்வலந்தி. எஸ் சோ அந்த ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தனது கூட்டை சேர்த்த இந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள், அப்புறம் பீஷ்மர், துரோணர், கர்ணன் மற்றும் நமது முக்கிய வீரர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா உங்களுடைய வாய்க்களுக்குள் விரைந்து நுழைகின்றனர். அதை பார்த்த பிறகுதான் அவர் கலக்கமே வர்றது. அவர்களில் சிலர் உமது பற்களுக்கிடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றார். அதாவது அந்த போர் முடியறதுக்கு முன்னாடியே போர்னுடைய விளைவு எப்படி இருக்கும், யாரெல்லாம் வந்து இருப்பாங்க அப்படிங்கறத ரிசல்ட் வந்து முன்னாடியே வந்து அவருடைய தரிசனத்துல வந்து பார்த்து விடுகின்றார் அர்ஜுனன். சோ நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நதி பிறப்பிடம் ஒன்று, அது எத்தனையோ பாதைகளை கடந்து இறுதியில போய் சங்கமம் ஆவது கடல்ல. அதே மாதிரிதான் இங்க இருக்கக்கூடிய இந்த மாபெரும் படை வீரர்கள் அனைவருமே இங்க வந்து ஒன்று கூடி இருக்கின்றார்கள். எங்கெங்கயோ இருந்து வந்திருக்காங்க இல்லையா? வேறு நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. விராட் நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா மத்திய அரசன் இருக்காங்க. அதுக்கப்புறம் காஷிராஜன், குந்தி போஜன், நிறைய
எல்லா நாடுகளிலிருந்துமே வந்திருக்காங்க. அனைவருமே வெவ்வேறு இடங்களிலிருந்து வந்தவர்கள் இந்த இடத்துக்கு வந்து நின்னு இருக்காங்க. சோ இந்த இடத்துல இருந்து வந்தவங்க எப்படி வந்து கடல்ல போய் கலக்குற மாதிரி இந்த மாவீரர்கள் அனைவருமே எரிகின்ற உமது வாய்நூல் பாத்தீங்கன்னாக்கா நுழைகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு ஆக்சுவலி அர்ஜுனர். சோ எஸ் 32 வாசிங்க மாதாஜி. 1 minute மாதாஜி, பேப்பர் எடுத்துட்டு. ஓகே. ஸ்ரீ பகவான் உவாச்ச கலோஸ்மி லோகஸ்ய கிருத் பிரவருத்தோ லோகான் சமாஹர்தும் ஹிக பிரவருத்தக ருதோபி ஸ்வாம்ன பவ விஷந்தி சர்வே ஏ வஸ்திதா பிரத்ய அனிகேஷு யோதா. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றார் காலம் நான் அப்படின்னு சொல்லியிருக்கார். சோ பகவானுடைய சுரூபம், காலத்தினுடைய சுரூபம், மரணத்தினுடைய சுரூபம் எல்லாமே அவர்தான் அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும் ஆக்சுவலி. சோ காலம் நான், உலகங்களை அழிப்பவற்றில் மிக பெரியவன், எல்லா மக்களையுமே அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன் அப்படின்னா மரணத்தினுடைய சுரூபமாக பகவான் இங்கே வந்திருக்கார் அப்படிங்கறது வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களை தவிர அந்த இந்த போர் முனையில பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்களை தவிர இரு தரப்பில் உள்ள எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவர். ஸோ ரிசல்ட் ஆல்ரெடி வந்து அவுட். ஸோ எக்ஸாமினேஷனே இன்னும் கண்டக்ட் பண்ணல, ஆனா ரிசல்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வெளியே வந்தாச்சு. ஸோ காலத்தினுடைய சுரூபம் நான் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லிட்டார் பகவான். எஸ், 33rd ஸ்லோகம் வாசிங்க. ராஜ்யம் ஸ்மிருதம் சம்ஸ்ருதம். எஸ், சவ்யசாஷின் என்பது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனருடைய இன்னொரு நாமம். சோ அதனால நீ எழுந்து போரிட தயாராகன்னு சொல்றார். சோ ஆல்ரெடி நீ எல்லா ரிசல்ட்டையும் பார்த்தாச்சு. சோ அதனால ரிசல்ட் பார்த்துட்ட பிறகு நீ வந்து போர் புரிய மாட்டேன்னு சொல்லிட்டு இங்க வந்து உட்காந்து தர்க்கம் பண்ணா அது வேஸ்ட் இல்லையா? ஸோ இது பாவம் அது பாவம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க. ஸோ இது வந்து போர் முனையில வந்துட்டு பாவ புண்ணியத்தை நம்ம வந்து பார்க்க முடியாது இல்லையா? உமது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டா. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டு விட்டனர். வெறுவனே பாத்தீங்கன்னாக்கா வந்து அது இப்ப வந்து என்னன்னாக்கா ஒரு இறந்து போன ஒரு பாம்பை வந்து அடிக்கிற மாதிரிதான் இந்த செயல் எல்லாமே. இவர் எதுவுமே யாருமே அர்ஜுனன் வந்து யாரையுமே கொல்லல. ஆல்ரெடி கொன்னவர்களை தான் பாத்தீங்கன்னாக்கா அதாவது அந்த கொல்லக்கூடிய அந்த இது கொடுக்கிறார் பகவான். சோ அவர்களுடைய பகவானுடைய ஏற்பாட்டால எல்லாருமே இறந்து போயாச்சு. ஆனா இப்ப வந்து வெறுமனே வந்து நீ இந்த போர்ல வந்து ஒரு கருவியாய் மட்டும் ஆவாயாக செயல்படுன்னு சொல்றாரு ஆக்சுவலி. அதே அனாலஜி வந்து நமக்கும் வந்து அப்ளிகபிள். இந்த பௌதிக உலகத்துல வந்து நம்மளுடைய கடமைகளை நம்ம செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா நாமளும் ஒரு கருவியாக மட்டுமே ஆக வேண்டும். we have to become only the instrument. பலன்களை நாம வந்து செகண்ட் சாப்டர்ல பார்த்த மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கவே கூடாது. நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதற்கு மட்டுமே நமக்கு அதிகாரம் உண்டு. செயல்களுடைய பலன்களை வந்து எதிர்பார்ப்பது நமக்கு அதிகாரமே கிடையாது. அதனால வந்து செயல்களுக்கெல்லாம் நாமளே காரணம்ட்டு நம்ம நினைக்கவும் கூடாது. சோ இதெல்லாமே நடக்கணும்ன்றது இருக்கு. கர்மங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா எது எது நடக்கணுமோ அது எல்லாமே நடக்கும். சோ அப்படி இருக்கும் பொழுது உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமையை மட்டும் நீ செய். சோ பலன்கள் அனைத்தும் பகவான் வந்து பார்த்துப்பார். சோ அதற்கு நீதான் காரணம் அப்படின்ட்டு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் பத்தி நான் தான் கொன்றேன் நான் தான் கொன்றேன்னு சொல்லவே தேவையில்லை. அவர் வந்து அவர் யாரையுமே கொல்லல. ஆல்ரெடி பகவானுடைய ஏற்பாட்டால அனைவரும் மடிந்து விட்டனர். மடிந்து போனவர்களை வந்து சும்மா வெறுமனே ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா இருந்துதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர் கொள்கின்றார். அததான் வந்து போரில் ஒரு கருவியாய் மட்டும் செயல்படுன்னு சொல்லிட்டார். சோ எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. எனக்காக நீ செயல்படு, பக்தியோடு செயல்படு அப்படிதான் வந்து பகவான் வந்து சொல்கின்றார். துரோணம் ச பீஷ்மம் சஞ்சயத் ரதம் ச கர்ணம் ததான்யான் அபியோத வீரான் மயா அதாம் த்வம் இமா மவயதி திஷ்டா யுத்யஸ்வ தேஜாசி ரணே சபத்னான். சஞ்சய உவாச ஏதத் ஸ்ருத்வா வசனம் கேசவஸ்ய
कृताञ्जलिर्वेपमान क्रीडी नमस्कृत्वा भूय एवाग कृष्णं सगत्कदं भीद भीद प्रणाम्य. எஸ், இங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த உருவத்துல பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் எக்ஸ்பிளனேஷன் தொடர்கின்றார். துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன் பாத்தீங்கன்னாக்கா துரியோதனுடைய தங்கை னுடைய கணவன் ஆக்சுவலி. கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவருமே ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டு விட்டனர். அவர்களை கொல்வதால் கவலைப்பட வேண்டாம். சோ வெறுமனே போரிடுவாயாக, உனது எதிரிகளை நீ போரில் வீழ்த்து விடுவாய் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா சொல்லிட்டார். சோ இவ்வளவு கான்பிடென்ட்டா வந்து ஒருத்தர் நமக்கு சொல்லும் பொழுது நாமளும் வந்து பிளைண்டா ஏத்துண்டு செய்யணும் இல்லையா? ஸோ தட் அக்செப்டன்ஸ் ஆல்ரெடி ரிசல்ட்ஸே பார்த்தாச்சு. இனிமே பார்த்த பிறகு மீண்டும் நமக்கு டவுட் என்பது வரவே கூடாது. ஆனா சில இடங்கள்ல மீண்டும் வந்து அவர் கேட்பார், கொஸ்டின் கேட்பார் அர்ஜுனர். இதுதான் நம்மளுடைய இந்த பௌதிக இயற்கையினுடைய நேச்சர். இந்த 3 குணங்களோட நம்ம ஐக்கியம் ஆயிட்டு நம்மளுடைய சுபாவமும் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கேற்றாற் போலதான் நம்மளுடைய கேள்விகளும் அதற்கேற்றாற் போலதான் இருக்கும். சோ அதுக்கு திருதராஷ்டிரம் பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயன் சொல்றார். இத்தகு உரையை கேட்ட அர்ஜுனன் கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் பாத்தீங்கன்னாக்கா அவரை வணங்கினான். யார? பகவானை. மிகுந்த பயத்துடன் குரல் தழுத்தழுத்த வண்ணம் அவன் பகவானிடம் பின்வருமாறு கூறத் தொடங்கினான். சோ பின்னாடி அந்த நெக்ஸ்ட் ஸ்லோகம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் பேசினதாக வரும் இப்போ. சோ ஏன்னா இது வரைக்குமே வந்து அவர் ஒரு ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு, இந்த ஸ்தானத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தெய்வீகமானவர், அவர் மேல இவருக்கு பிரேம பக்தி. அது சோ நாம கூட பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒரு நம்ம பிள்ளை மேலே 4 பிள்ளைகள் இருந்தா ஒரு பிள்ளை மேல அது ரொம்ப நல்ல அதாவது பாத்தீங்கன்னா குவாலிட்டிஸோட இருக்கும் பொழுது, இயல்புகளோட இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு தனி பற்றுதல் கொஞ்சம் அதிகமா எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு நம்ம எப்பயுமே பண்ணுவோம் இல்லையா? சோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கும் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் என்றால் உயிர். சோ அதனால பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரேம பக்தியில இருக்கக்கூடியவன். சோ இப்ப வந்து இவர்தான் வந்து அந்த பரமாத்மா அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து அவனுக்கு வந்து புரிந்து கொள்கின்றான். சோ அதனால வந்து குரல் தழுத்தழுத்த வண்ணம் பாத்தீங்கன்னாக்கா இப்போ கடவுள் என்ற அந்த உயர்ந்த ஆளுமைக்குரிய அந்த வணக்கங்களும் மரியாதைகளும் கண்டிப்பாக நம்ம செய்யணுமா இல்லையா? அதைத்தான் வந்து அடுத்த ஸ்லோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் செய்ய தொடங்குகின்றான். 36, 37 2 வாசிங்க மாதாஜி. 37, 38 3 இருக்கு, வாசிங்க. सतानि ऋषिकेश तव प्रकृत्या जगत् बृहरुष्यत् अनुराज्यते स प्रशांसि भीतानि दिशो द्रवन्ति सर्वनमस्यन्ति च सिद्धसङ्गा गस्माच्च तेन नमरेन् महात्मन् करेयसे ब्राह्मणो या आदिकर्त्रे अनंत देवेश जगन्निवास त्वम् अक्षरं सत् असदत् परं यत् त्वमादिदेव पुरुष माताजी त्वम् आदिदेव पुरुष पुराणस् त्वम् अस्य विश्वस्य परं नितानं वेदासि वेद्यं च परं सदाम तव्य तदं विश्वम अनंत रूप. எஸ் அர்ஜுனன் வந்து சொல்றார், ரிஷிகேஷம் அப்படின்னாலே புலன்களுக்கு அதிபதி இல்லையா? உமது நாமத்தை கேட்பதால் உலகம் ஆனந்தம் அடைகின்றது. சோ பகவானுடைய நாமங்களை சொல்ல சொல்ல நமக்கும் ஹிருதயத்துல பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தம். சோ எந்த தெய்வீக வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளத்தில் வந்து ஒரு ஆனந்தம் என்பது இருக்கின்றது. அது போல பகவானுடைய நாமங்களை கேட்க கேட்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஆனந்தத்தை நாம விருத்தி செஞ்சு கொள்கின்றோம். அதன் மூலம் அனைவரும் உம்மிடம் பற்றுதல் கொள்கின்றனர். சோ கண்டிப்பாக நம்ம வந்து பகவானிடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்தியை வந்து நம்ம வெளிப்படுத்துகின்றோம். சித்தர்கள் மரியாதையுடன் உம்மை வணங்கும் அதே சமயத்தில் அசுரர்கள் அச்சமுற்றும் இங்கும் அங்கும் ஓடுகின்றனர். அசுரர்களுக்கு பயம் தானே எப்பொழுதுமே. தேவர்கள் என்றாலே அசுரர்கள் குவைட் ஆப்போசிட் இல்லையா? இப்ப பகவான் எதுக்கு இந்த ரூபத்தை எடுத்து வந்திருக்கார், நம்மள எல்லாம் அழிக்கிறதுக்கு தான் வந்திருக்காரோன்று அவங்களுக்கு பயம். இவை அனைத்தும் சிறப்பாக நடைபெறுகின்றன. அந்த விஸ்வரூபத்துல வந்து அவங்க எல்லாம் ஓடுறது எல்லாத்தையும் வந்து அர்ஜுனன் பார்த்து கொண்டிருக்கின்றார். சோ பிரம்மாவிட சிறந்தவரே, நீரே ஆதி படைப்பாளர். சோ ஹீ இஸ் த
தட் இஸ் முதல் படைப்பாளர் என்பது இவர்தான். எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? அதாவது அசுரர்கள் ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, ஏன்னா முதல் முடிவு எங்கன்னே தெரியலல்ல, அதனால அவருக்கு வந்து எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, நம்ம எல்லாருக்கும் அடைக்கலம் அவர்தான். தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மாவும் பாடி இருக்கிறது அதேதான் பிரம்ம சம்ஹிதால. சர்வகாரண காரணம், சர்வகாரத்துக்கும் காரணமா இருப்பது பகவான். இந்த ஜடத்தோற்றத்திற்கும் அப்பாற்பட்டவர். இந்த அதாவது இந்த 3 குணங்களோட கலந்திருக்கக்கூடிய இந்த பௌதிக இயற்கை, இது எல்லாத்துக்குமே அப்பாற்பட்டவர் தான் பகவான் அப்படிங்கிறத வந்து அர்ஜுனன் வந்து ரியலைஸ் பண்றத வந்து எக்ஸ்பிரஸ் பண்றாரு இங்க வந்து. நீரே ஆதி தேவர், இஸ் த அனாதி புருஷர் ஆக்சுவலி. சோ மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலம், நமக்கு எல்லாருக்குமே இறுதி அடைக்கலம் அவர்தான். வைகுண்டம் என்பதுதான் நமக்கு இறுதி அடைக்கலம் அப்படிங்கிறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே. அதாவது 3 குணங்கள், சத்வம் ரஜஸ் தமஸ், எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவி உள்ளீர்கள். அதாவது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே நீங்க பரவி இருக்கீங்க அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனன் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். எஸ் 41 42 ரெண்டு வாசிங்க மாதாஜி. सकेति मत्वा परस्मं यत्वुक्तं ये कृष्ण ये यादव ये सकेति अजानदा महिमानं तवेतं मया प्रमदात् प्रणयेन वापि. 42 यच्चाव यसार्धम् असत्कृदोऽसि विगारस यासन भोजनेषु ஏகோத்வாப்ய அச்சுததாத் சமக்ஷம் ததாக்ஷமயேத்வம் அகம் அப்ரமேயம். எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்போ பகவான் வந்து உயர்ந்த ஆளுமை அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து புரிந்து கொண்ட பிறகு நம்ம அர்ஜுனன் வந்து சொல்ற, உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்டு உமது பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா யாதவா நண்பனே என்றெல்லாம் நாம் உன்னை அகந்தையுடன் அழைத்திருக்கின்றேன். சத்திரியர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அகந்தை, அந்த இது இருக்கும், ஃபால்ஸ் ஈகோ என்பது இருக்கின்றது. பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். சோ இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா நாம் செய்த தவறுகள் எதுவாக இருந்தாலுமே நம்ம யார்கிட்டயுமே வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனா பகவான் கிட்ட நம்முடைய தவறுகளை நாம வந்து கண்டிப்பாக ஒப்புக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நம்மளுடைய தவறுகளை உணர்ந்து நாம வந்து அதுக்காக நம்ம வந்து பாவ விமோசனத்தை நாம கோரினால், பகவானுடைய கருணை இருந்தால் கண்டிப்பாக நமக்கு அந்த விமோசனமும் கிடைக்கும். பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும் சரி, ஒரே படுக்கையில் படுத்திருந்த போதும் சரி, உடன் அமர்ந்து உணவு அருந்து போதும் சரி, நான் தங்களை சில சமயங்களில் தனியாகவோ சில சமயங்களில் பல பேருக்கு மத்தியில் நண்பர்களுக்கு மத்தியிலும் அவமரியாதை செய்துள்ளேன். சோ இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிப்பீராக அப்படின்ட்டு வந்து கேட்கிறார். சோ இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட நம்முடைய தவறை நம்ம தவறு செய்துட்டோம் என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தமமான குணம். அது எல்லாருக்குமே வராது. நாம செய்த தவறை ஃபர்ஸ்ட் நாம அக்செப்ட் பண்ணிக்கிறதே ஒரு பெரிய காரியமாக இருக்கும் நமக்கு, இல்லையா? சோ நம்ம வீட்லயே கூட பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் தவறை இழைத்து விட்டால் இன்னொருத்தர் போயிட்டு அதை ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை நான் செய்யலைன்றது அந்த வாதம் தான் இருக்குமே ஒழிய ஒத்துக்கிறது வந்து ரொம்ப கம்மி. சோ அந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு எலிவேட்டட் பர்சனால மட்டும்தான் இதை செய்ய முடியும். தன் தவறை வந்து ஒத்துக்கொள்ளக்கூடிய குணம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சத்துவ குணத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மேலோங்கிய குணம் அது ஆக்சுவலி. சோ தே வில் அக்செப்ட் தேர் மிஸ்டேக்ஸ். ஸோ அவங்களுடைய அந்த அதுவே அவங்களுக்கு ஒரு வீக்னஸா இருந்தா கூட அதுவே வந்து ஒரு ஆத்ம திருப்தி. நம்ம செய்த தவறை வந்து ஒப்புக்கொள்வது என்பது மிகவும் வந்து உத்தமமான ஒரு இது ஒரு குணம். அந்த குணத்தை வந்து கண்டிப்பாக நம்ம பயில வேண்டும். எஸ் 45 வாசிங் மாதாஜி. அத்ருஷ்ய பூர்வம் ரிஷிதோஸ்மி திருஷ்ட்வா பயேனி ச பிரவயதி தம் மனோமி தத் ஏவம தர்ஷ்யதேவ ரூபம் பிரசீத தேவேச ஜெகன்னிவாச. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுவரை நான் என்றும் கண்டிராத விஸ்வரூபத்தை பார்த்த பிறகு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதே சமயத்தில் பயத்தினால் எனது மனம் குழம்புகின்றது. ஏன்னா ஃபியூச்சர்ல நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்டு இருக்கார்.
எனவே அகிலத்தின் அடைக்கலமே, ஏன் என் மீது கருணை காட்டி மீண்டும் தங்களது தெய்வீக ரூபத்தை காட்டி அருள் புரிவீராக. அதாவது 4 கைகள் மற்றும் 2 கைகளுடைய ரூபத்தை வந்து காட்டும்படி பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து கேட்கின்றார் ஆக்சுவலி. எஸ், 46, 48, 49 மூணு வாசிங்க மாதாஜி. கிருத்தீனம் கதீனம் சக்ரஸ்தம் இச்சாமி த்வம் திருஷ்டும் அகம் தைவ தேனைவ ரூபணே சதுர்புஜேன சகஸ்ரபாகோ பவ விஸ்வமூர்த்தே ந வேத யஜ்ஜாத்ய நதானைர் ந சக்ரியாபிர் நதோ போபிர் உக்ரை ஏவம் ரூப சக்ய அகம் நரு லோகே திருஷ்டும் ஸ்வத் அன்யேன குரு பிரவீர மதேவ யதா மச்ச விமூட பாவோ திருஷ்வா ரூபம் கோரம் ஈத்ரும் மேதம் யபேதே பீரீதமன புனஸ்வம் தத் ஏவமே ரூபம் இதம் பரபஸ்ய. எஸ். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 1000 கரங்களுடைய இறைவனே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நிறைய ரூபங்கள் இருக்கு இல்லையா, அந்த விராட் ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அநேகமான ரூபங்கள் இருக்கு. தலையில, அதாவது பரமாத்மா ஸ்வரூபம் இப்படிதான், இந்த மாதிரிதான் இருக்கும். 4 கைகளுடைய, ஒரு கையில வந்து சங்கு, ஒரு கையில வந்து சக்கரம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கதை, இந்த மாதிரிதான் வந்து பரமாத்மா ஸ்வரூபம் இருக்கிறது ஆக்சுவலி. சோ ஈவன் சத்யநாராயணுடைய ஸ்வரூபமும் இதே மாதிரிதான் இருக்கும் ஆக்சுவலி நீங்க பார்த்தா. சோ விஸ்வரூபம் 1000 கரங்களை உடைய இறைவனே, தலையில் மகுடம், கைகளில் சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை மலருடன் விளங்கும் உமது 4 கை உருவில் உம்மை காண நான் விரும்புகின்றேன். உம்மை அந்த ரூபத்தில் காண நான் பேராவல் கொண்டுள்ளேன். ஏன்னா ஆல்ரெடி என்ன நடக்க போறதுன்றது பார்த்தாச்சு. அதை வந்து நம்ம மனசளவுல ஏத்துக்கணும்ன்றதுக்கு பாத்தீங்கன்னாக்கா மிகவும் கடினமான ஒரு செயல் இல்லையா. சோ நமக்கு நம்மளுடைய ரத்த சம்பந்தங்கள் நம்ம கண்ணு முன்னாடி இறக்க போகின்றார்கள் என்பதை ஆல்ரெடி பார்த்தாக்கா நமக்கு அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. சோ அதனால வந்து அவர் வந்து அந்த 4 கைகளுடைய ரூபத்தை காட்டுமாறு வந்து பகவான் கிட்ட வந்து வேண்டுகின்றார். சோ எனது இந்த விஸ்வரூபத்தை உனக்கு முன் யாரும் கண்டதில்லை, யாருமே வந்து பார்த்ததே கிடையாது. வேதங்களை படிப்பதாலேயோ அல்லது யாகங்கள் செய்வதாலேயோ, தானங்களோ புண்ணிய செயல்களோ செய்வதாலேயோ, கடுந்தவங்களாலோ எனது இந்த ரூபத்தை ஜட உலகில் காண்பது இயலாததாகும் ஆக்சுவலி. சோ எந்த அளவுக்கு வந்து அர்ஜுனன் வந்து ஒரு எலிவேட்டட் டிவோட்டியா இருந்தா பகவான் அவர் மேல பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனர் வந்து பகவான் மேல பிரேம பக்தி வச்சிருந்ததுனால அவரும் வந்து அதே ரெசிப்ரோகேட், எல்லாருக்குமே அந்த பிரேம பக்தியை வந்து அவர் வந்து அருள் பாலிப்பது கிடையாது. சோ அந்த நிலையை நம்ம அடையணும் ஆக்சுவலி. சோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவர் கேட்டதால இந்த ரூபத்தை வந்து அவர் காட்டு அருளினார். சோ எனது இந்த கோரமான உருவத்தை கண்டு நீ மிகவும் பாதிக்கப்பட்டு குழம்பியுள்ளாய். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கோரமான ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து குழப்பம் வருகின்றது இல்லையா. இனி இது முடிவு பெறட்டும், எனது பக்தனே எல்லா குழப்பங்களில் இருந்தும் விடுபடுவாய், அமைதியான மனதுடன் நீ விரும்பும் உருவத்தை நீ தற்போது காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா சொல்றாரு ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து 4 கைகளுடைய ரூபத்தையும் அதுக்கப்புறம் 2 கைகளுடைய ரூபத்தையும் வந்து காட்டுகின்றார். 50th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சஞ்சய உவாச்ச இதய அர்ஜுனம் வசுதேவஸ்ததோக்த்வா ஸ்வகம் ரூபம் தர்ஷ்யாம் அசபூயாக அஸ்வசாயாம் ஆசசபிதம் ஏனம் பூத்வா பூன சௌமிய வபுர் மகாத்மா. எஸ். சோ அர்ஜுனன் இவ்வாறு பேசிய பிறகு 4 கரங்களுடைய தனது சுயரூபத்தையும் இறுதியில் 2 கரங்களுடைய உருவையும் காட்டி அச்சமுற்றிருந்த அர்ஜுனனை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து உற்சாகப்படுத்தினார் ஆக்சுவலி. சோ அந்த இதுல இருந்து அவன் வந்து அந்த குழப்பம் கலக்கத்துல இருந்து அவன் விடுபடணும் இல்லையா, அதை வந்து செய்தார் ஆக்சுவலி. எஸ், 51, 52 ரெண்டு வாசிச்சிருங்க மாதாஜி. அர்ஜுன உவாச்ச திருஷ்வேதம் மனுஷம் ரூபம் தவ சௌம்யம் ஜனார்த்தன இதானிம் அஸ்மி சம்வருத்தக சசேதக பிரகிருதிம் கதாக. ஸ்ரீ பகவான் உவாச்ச
சுதுதஸ்ரம் இதம் ரூபம் திருஷ்வான் அசியன் மம தேவா அப்ய அஸ்ய ரூபஸ்ய நித்யம் தர்ஷன காங்க்ஷீன. அதாவது பாத்தீங்கன்னா காங்க்ஷினஹ கிருஷ்ணரை பாத்தீங்கன்னாக்கா அவரது உண்மையான உருவத்துல கண்ட பிறகு அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அந்த நார்மலான நிலைக்கு வந்து வருகின்றார், மீண்டும் தன்னுடைய இயல்பை வந்து பெறுகின்றார். சோ அழகான இந்த உருவத்தை கண்டு எனது மனம் தற்பொழுது அமைதி அடைந்துள்ளது, அந்த கலக்கம் குழப்பத்திலிருந்து எல்லாமே வந்து விடுபடுகின்றார், நான் எனது சுய இயல்பினை மீண்டும் அடைந்துள்ளேன் அப்படின்ட்டு வந்து சொல்றார் ஆக்சுவலி. சோ அது அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் சொல்றாரு, இப்பொழுது நீ பார்க்கும் எனது இந்த உருவம் காண்பதற்கு மிகவும் அரிதானது, பிரியமான இந்த உருவத்தை தரிசிப்பதற்கு வாய்ப்பை தேவர்களும் எப்பொழுதும் நாடுகின்றனர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் ஆக்சுவலி. ஸோ இந்த 2 கைகளுடைய இந்த பகவான் ஸ்வரூபத்தை வந்து பார்ப்பதற்கு தேவர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கு, அவர்கள் அதுல வந்து விருப்பம் உண்டு அப்படின்றது வந்து சொல்றார் ஆக்சுவலி. எஸ் 54th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சத்யாத்வ அனன்யாசக்ய அகம் ஏவம் விதோர்ஜுன ஞாதும் ஜாத்தும் திருஷ்டும் சத்வேன பிரவேஷ்டும் ச பரந்தப. எஸ் சோ உன் முன் இருக்கும் என்னை பாத்தீங்கன்னாக்கா பகவானை அனன்ய பக்தி அனன்ய சக்ய அதாவது பாத்தீங்கன்னாக்கா கலப்படமற்ற பக்தி தொண்டால் மட்டுமே இப்பொழுது நேரடியாக காணவும் புரிந்து கொள்ளவும் முடியும். பகவானை அந்த ரூபத்துல வந்து நம்ம காணணும்னு நினைச்சாக்கா இந்த மாதிரி அந்த கலங்கமற்ற பக்தியில மட்டும்தான், கலப்படமே இருக்கக்கூடாது, அனன்ய பக்தி, அந்த பக்தியில இருந்தா மட்டுமே பகவானை இந்த ரூபத்துல நாம காண முடியும். இவ்வழியில் மட்டுமே என்னை பற்றிய உண்மையான ரகசியங்களில் உன்னால நுழைய முடியும்னு சொல்லிட்டாரு. சோ இதுக்கு நாம பிரேம பக்தி இருந்தா மட்டுமே நம்மளால வந்து இந்த நிலையை நம்மளால உணரவும் முடியும் ஆக்சுவலி. எஸ் 55 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. மத் கர்ம குருன் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக இதுல இருமா கால் பண்றேன். சர்வபூதேஷு யசாமாம் ஏதி பாண்டவ. எஸ் ஹரே கிருஷ்ணா. எனது தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ, இப்ப பாத்தீங்கன்னாக்கா அந்த இயல்புகளை பற்றி சொல்கின்றார். ஒரு பக்தனுடைய இயல்புகள் வந்து இவ்வாறெல்லாம் இருக்கும் பொழுது அவர்கள் வந்து பகவானுடைய அந்த நாட்டை வந்து அடைகின்றனன்றதுக்கு பாத்தீங்கன்னாக்கா சொல்றார். மத் கர்ம குருன் மத் பரமோ மத் பக்த சங்க வர்ஜிதக நீர்வைர சர்வ பூதேஷு யசமாம் கேதி பாண்டவக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனது தூய பக்தி தொண்டில் உள்ள ஒரு பக்தன் பாத்தீங்கன்னாக்கா பலநோக்கு செயல்கள் மற்றும் மன கற்பனைகளின் கலங்கங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்டிருப்பான். அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தியில நம்ம போகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதாவது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றிதான் நம்மளுடைய கடமைகளை நாம செய்வோம். சோ அந்த இயல்பை நாம வந்து பெறுகின்றோம். தட் இஸ் ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது ஸ்பெகுலேஷன், இது இப்படி அது இப்படி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆஃப் மைண்டு டவுட் மென்டாலிட்டி இருக்கும் இல்லையா, இது பகவான் நம்மளை காப்பாத்துவாரா காப்பாற்ற மாட்டாரா, சோ இது கரெக்டா தப்பா, இந்த மாதிரி ஒரு இது, அந்த மாதிரி மனக்கற்பனைகளுக்கு எல்லாமே வந்து இடமே இருக்காது. பக்தியில வந்து ஸ்திரமாக இருப்பவர்களுக்கு ஃபுல் கான்பிடன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னா நம்பிக்கை, திடமான நம்பிக்கை, அதுக்கப்புறம் வந்து உறுதியான செயல்பாடு, இது ரெண்டுத்துலயுமே அவங்க வந்து குறியா இருப்பாங்க. கலங்கங்கள் இருந்து முற்றும் விடுபட்டு இருப்பார்கள். பகவானுக்காக தன்னுடைய செயல்கள் அனைத்துமே செய்வார்கள். என்னை தனது வாழ்வின் பரம இலக்காக வைத்திருப்பார்கள். அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இறுதி இடமே வந்து பகவான் அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து அவர்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, புரிஞ்சுட்டு இருப்பாங்க. மற்றும் எல்லா உயிர்களிடத்திலும் நண்பனாக இருப்பார்கள். ஆனா எந்த ஒரு பாகுபாடும், அதாவது அன்பு செலுத்துவதில் நம்ம பாகுபாடே இருக்கக்கூடாது. அவன் நண்பனாக இருந்தாலும் சரி, அதாவது எதிரியாக இருந்தாலும் சரி, நாம வந்து அன்பு பாராட்ட வேண்டும். அது கண்டிப்பாக முக்கியம். ஆக்சுவலி அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஒரு மனப்பக்குவத்தை ஒருவர் அடைந்திருப்பார்கள். அப்படிப்பட்ட பக்தன் பாத்தீங்கன்னாக்கா நிச்சயமாக பகவானுடைய திருநாட்டை சென்று சேர்கின்றான். சோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஐ திங்க் கிருஷ்ண பிரபு இது போட்டுருங்க. எஸ், ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து வாட்ஸ்அப் அது இந்த சாட்ல போடுங்க. அதுக்குள்ள கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்தை காண அர்ஜுனனுக்கு பகவான் எதை அருள்கிறார்?
திவ்யமான பார்வை, திவ்யமான மனம், திவ்யமான உடல், திவ்யமான ஆயுதங்கள். எதை கொடுக்கிறார்? சோ பார்க்கறதுக்கு எது தேவை அப்படிங்கறது வந்து திங்க் பண்ணி எழுதுங்க. டேஷ் காரணமாக அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா டேஷ் காரணமாக அர்ஜுனன் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கும் இறைவனின் உலகளாவிய வடிவை காண முடிந்தது. அதாவது எப்படின்னாக்கா அர்ஜுனன் குடும்ப பரம்பரை அதனாலவா, பாண்டவரின் பக்தி அதாவது பிகாஸ் ஆஃப் த டிவோஷனா, அல்லது கிருஷ்ணாவின் நினைத்து பார்க்க முடியாத ஆற்றல், அதாவது அவருடைய பகவானுடைய அதாவது நம்மளால வந்து இன்கன்சீவபிள் அப்படின்னு சொல்லுவாங்க பவர்ஸ் அப்படின்ட்டு, நம்மளுடைய ஞானத்திற்கு அறிவுக்கு எட்டாத அளவுக்கு ஆக்சுவலி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த போர் வீரன். இது எதை ரீசன்ட்டு நீங்க போடணும். இறைவனின் உலகளாவிய வடிவை யார் காண முடியும்? யாரால் பார்க்க முடியும்? எல்லோராலும் பார்க்க முடியும். சிலர் சிறந்த யோகிகள், தூய பக்தர், ராஜாக்கள் மற்றும் பரக்காரர்கள். இறைவனின் உலகளாவிய வடிவத்தில் ஒரு பக்தர் ஏன் ஆர்வம் காட்டவில்லை? ஏனெனில் அது அழகாக இல்லை. ஏனென்றால் அது இறைவனின் அன்பான உறவை பெற ஒருவருக்கு உதவாது. ஏனெனில் அது சட்டவிரோதமானது. ஏனெனில் இறைவனின் உலகளாவிய வடிவத்தை காணும் யாரும் அனுமதிக்கப்படுவதில்லை. சோ எதுன்றது மாதவேந்திர பூரி வாண்ட் டு பை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சந்தனம் வாங்க சென்றார். எங்கு சென்றார்? பிருந்தாவனம் அல்லது ஒரிசா கோபால். கருத்து பாத்தீங்கன்னா பகவான் யாருக்காக பாயசம் திருடினார்? தனக்காக, மாதவேந்திர பூரிக்காக. அதுக்கப்புறம் கோயில் அர்ச்சகருக்காக. மேற்கூறிய எவரும் இல்லை. எஸ், ஐ திங்க் ராதிகம்மா யூ கேன் ஸ்டார்ட் வித் த செகண்ட் பார்ட் ஆஃப் த மாதவேந்திர பூரி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. கேக்குதுங்களா? ஸோ நேத்து நம்ம பேசினது என்ன? நம்ம பேசினது வந்து இந்த மாதிரி நம்ம மாதவேந்திர பூரியோட ஒரிசால இது நடந்துச்சு. ஒரிசால இருந்து கொஞ்சம் தொலைவுல தான் அவர் வந்து இந்த மாதிரி அந்த கோபிநாத்தோட கோபாலகிருஷ்ணா அந்த டேட்டி வந்து அங்க கண்டுபிடிச்சாரு. அந்த கதை நம்ம நேத்து பார்த்தோம். அதோட கண்டினியூவேஷன் என்னன்னா, அந்த கோயிலுக்கே அவர் தலைவர் பூஜாரி ஆயிடுறாரு இல்லையா? அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு ராத்திரி ஒரு கனவு வருது. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி யாருன்னா, நான் வந்து மாதவேந்திர இந்த மாதிரி எனக்கு வந்து இந்த சந்தனம் ஒரு பிங்க் சாண்ட்லுட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தனமும், எனக்கு இந்த மாதிரி கேம்ஃபர் ரெண்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கற்பூரம், இது ரெண்டு கேட்டதால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த இடத்துல கிடைக்காது, நார்த் இந்தியால தான் கொஞ்சம் தொலைவுல கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டே இருக்காரு. அதை போயிட்டு அவர் வாங்கிட்டு திரும்ப வரச்சே நம்ம ஜெகநாத் புரியில இருந்து கொஞ்சம் தூரத்துல வந்து ஒரு கோயில் இருக்கு, அங்க அவர் தங்குறாரு. இந்த பர்டிகுலர் இடத்துல என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இங்க வந்து ரொம்ப கீரைன்னா பாயசம் ரொம்ப ஸ்பெஷல். அதாவது கண்டென்ஸ் மில்க்ல ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு சின்ன குடத்துல அந்த மாதிரி குடமா தான் விற்பாங்க. அவ்வளோ டேஸ்டியா இருக்கும். அதுதான் கிருஷ்ணருக்கு வந்து அவங்க படைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறச்சே அவர் வந்து அந்த பூஜைக்கு சாயங்காலம் இருக்கிறச்சே ஒரு க்ஷணம் அவர் நினைக்கிறாரு, இது வந்து நம்ம இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணோம்னா நம்ம கிருஷ்ணருக்கு கொடுக்கலாமே அப்படின்னு அவருக்கு ஒரு செகண்ட் தோன்றது. இப்போ நீங்க சாட் ஓப்பனா இருக்கு, அவருக்கு நினைச்சது சரியா தப்பா? அவர் நினைச்சது வந்து கரெக்டா இல்ல தப்பா? சாட் ஆக்டிவேட்டடா? சாட் ஓப்பனா இருக்கு, நீங்க மெசேஜ் போடலாம், தப்பா கரெக்டா அப்படின்னு. நான் வெயிட் பண்றேன், மெசேஜ் வந்தாதான் நான் நெக்ஸ்ட் கதை கண்டினியூ பண்ணுவேன். ஹரே கிருஷ்ணா. கரெக்ட், ஓகே. ஸோ நானும் அதே மாதிரி தான் நினைச்சேன், கரெக்ட். இதுல என்ன இருக்கு, ஏன்னா அவர் வந்து அதே தானே கிருஷ்ணர் அங்க இருந்தாலும் கரெக்ட், இங்க இருந்தாலும் கரெக்டுன்னு. ஆனா அதுல என்னன்னா, நம்ம வந்து ஆண்டவனை பொறுத்த வரைக்கும் நம்ம விக்கிரகத்துல பாக்குறோம், வுட்ல பாக்குறோம், ஜுவல்ல பாக்குறோம், எல்லாமே கரெக்ட் இல்லையா? ஆனா அவர் வந்து மைண்ட்லயும் இருக்காரு. ஸோ இவர் வந்து நினைச்சதுல தப்பு இல்லை, ஆனா அந்த சாப்பாடு அவர் எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி நினைச்சாருல, கிருஷ்ணரே இன்னும் டேஸ்ட் பண்ணல, அதுக்கு முன்னாடியே இவர் வந்து டேஸ்ட் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சதுல வந்து அவரோட கான்செப்ட் படி என்னன்னா, அது அவர் சாப்பிட்ட மாதிரி. அதனால அவரால் நினைச்சே பார்க்க முடியாததால அவர் அந்த இடத்தை விட்டு அந்த பூஜை கூட இல்லாம அவர் கிளம்பி போயிடுறாரு. அன்னைக்கு ஃபுல்லா அவர் சாப்பிடவே மாட்டாரு. ரொம்ப வருத்தத்தோட அவர் ஒரு ஜபம் சொல்லிட்டு அப்படியே ஒரு மூலையில உட்காந்துட்டு இருக்காரு. இதுதான் அன்னைக்கு நடந்த கதை. அன்னைக்கு ராத்திரி என்ன நடக்குதுன்னா, அந்த கோயில் பூஜாரியோட கனவுல வந்து இந்த மாதிரி இவர் வராரு. அந்த கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, ஹே, இந்த மாதிரி என்னோட மிகப்பெரிய டிவோட்டி வந்திருக்காரு, அவர் உண்மை சாப்பிடாம பசியில இருக்காரு, அவருக்கோசரம் நான் வந்து ஒரு குடத்தை அந்த பாயசத்தை வந்து ஒழிச்சு வச்சிருக்கேன். அந்த கீரை நான் வந்து எங்கன்னா நம்ம தர போடுவோம் இல்லையா சாமிக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு, ஒழிச்சு வச்சிருக்கேன்.
அதனால நீ போய் அந்த எடுத்துட்டு போய் நீ அவருக்கு கொடு, அவர் பேர் மாதவேந்திர புரி அப்படின்னு. இவர் வந்து பார்த்தா அந்த குடம் வந்து அங்க ஒளிஞ்சிருக்கு. சரின்னு எப்படின்னா அந்த தரை பின்னாடி இருக்கு. அதையும் எடுத்துட்டு போய் பார்த்து மாதவேந்திர புரின்னு தேடினா இவர் இருக்காரு. அதை கொடுத்துட்டு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனா ஒரு சைட்ல ஒரு ஃபீலிங் கூட, நம்ம கிருஷ்ணரை சர்வ் பண்ணோம், ஆனா கிருஷ்ணர் நம்மளுக்கு பண்றாருன்னு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கிருஷ்ணர் இங்க இருந்துதான் கிருஷ்ணருக்கு வந்து கீர்ச்சோர், அந்த சாப்பாடு திருடன் அப்படின்னு நம்ம எல்லாம் சொல்றோம் இல்லையா, அது இதுதான். ஸோ ஒரு காலத்தையும் கிருஷ்ணர் வந்து திருடுற அவருக்கோசரம் இல்லை, அவர் டிவோட்டீஸ்கோசரம் தான் அவர் திருட்டும் பண்ணாரு. அதனால கிருஷ்ணர் எது வேணா கொடுப்பாரே தவிர அந்த டிவோஷன்ன்றது ஒண்டி அவர் வந்து இவ்வளவு சீக்கிரம் சாங்ஷன் பண்ண மாட்டார். மோட்சம் கூட கொடுத்துருவாரு. ஆனா டிவோஷன், ஏன்னா அதுல வந்து லிட்டரலா அவர் என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு பாருங்க. திருடன் என்ற பேரையும் வாங்கிட்டாரு. சரிங்களா? சோ இதோட இந்த ஸ்டோரியை முடிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. சோ அதனால கிருஷ்ணர் பின்னாடி நடந்த ஒரு ஒரு பேருக்கும் ஒரு ஒரு கெட்ட விஷயத்துக்கு ரீசன் என்னன்னா, அவர் ஒரு டிவோட்டியை காப்பாத்துறதுக்கு தான் இருப்பார். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூமா. தேங்க்யூ. ஓகே, ஐ திங்க் இப்போ இது பார்த்துருவோம் நம்ம. கிருஷ்ணரின் உலகளாவிய வடிவத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா திவ்யமான டிவைன் ஐஸ், அதுதான் நமக்கு தேவை. தட் இஸ் த திங். ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய ஒரு இடத்துல அமர்ந்திருக்க இறைவன் உலகளை அவரை காண முடிந்தது. யாரு எதனால? பாண்டவருடைய பக்தி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பகவான் கிட்ட நம்ம பக்தி இருந்தா மட்டுமே எதையுமே நம்மளால பார்க்க முடியும். ஸோ தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா இறைவனின் உலகளாவிய வடிவத்தை யார் காண முடியும்? ஒரு தூய பக்தரால் மட்டுமே காண முடியும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இறைவனுடைய உலகளாவிய வடிவத்தில் ஒரு பக்தர் ஏன் ஆர்வம் காட்டவில்லை? ஏனென்றால் அது வந்து நமக்கு வந்து அந்த உருவம் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பகவானிடம் பக்தி செய்வதற்கு அது நமக்கு ஃப்ரெண்ட்லியா இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அது அதுல எல்லாமே இருக்கிறதுனால நடக்க போகிறது எல்லாமே நம்ம தெரியும் இல்லையா, அதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலக்கம் தானே வரும். ஸோ அது வந்து அன்பான உறவை பெறுவதற்கு அது நமக்கு வந்து ஒத்து வரல. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இட் இஸ் நாட் நமக்கு வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் நமக்கு வராது. ஸோ அதனாலதான் வந்து அந்த உருவத்துல நம்மளால வந்து பக்தி செய்ய முடியாது. ஸோ தட் இஸ் நாட் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. ஐ திங்க் இது கிருஷ்ண பிரபு இந்த ஆன்சர்ஸ் வந்து ராங்கா காட்டுறது, இது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஹூம் டிட் மாதவேந்திர புரி, இந்த இந்த சாப்டர் மாத்திரம் நீங்க காயத்ரி அம்மா கிட்ட சொல்லுங்க. ஹூம் டிட் மாதவேந்திர புரி வாண்ட் டு பை சாண்டல்வுட் ஃபார்? பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிருந்தாவன் கிருஷ்ணருக்காக பார்த்தீங்கன்னாக்கா அந்த சந்தனத்தை வாங்கணும்னு நினைச்சாரு. ஹோம் டிட் த லார்ட் ஸ்டீல் த கீர் ஃபார்? யாருக்கு? மாதவேந்திர புரிக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பால்குடம் திருடிய கோபால் அப்படின்றதும் உண்டு. அதாவது ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பேரும் உண்டு, கீர்ச்சோர் அப்படின்ட்டு. ஸோ வெண்ணெய் திருடர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பாயச திருடர் நம்ம பெருமாள் அப்படின்ட்டு. ஸோ அடுத்தவங்களுக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேலையெல்லாம் கூட செஞ்சிருக்கார் நம்ம பகவான். பிரேம பக்தியில இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதனால்தான் அந்த பிரேம பக்தி பண்றவங்களுக்கு சாமானியமா கொடுக்க மாட்டார், அந்த மெர்சி வந்து வராது. இட் இஸ் வெரி டஃப். ஏன்னா அவரே அவங்க பின்னாடி போக வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடும். அதனாலதான்